இப்போ நான் கையில் ஒரு ஃபயர் வச்சுருக்க மாதிரியே இருக்கா. ஆக்சுவலி இது ஒரு ஃப்ளாரு. இது பேர் வந்து செங்காந்தள் மலர். அதே மாதிரி இங்கிலீஷில் வந்து ஃபயர் லில்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்மளோட தமிழ்நாட்டோடைய ஸ்டேட் ஃப்ளாராக வந்து இருக்குது. இப்போ இந்தியாவுக்கு லோட்டஸ் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இதுதான் மாநில மலராக வந்து இருக்குது, செங்காந்தள் மலர். இதுக்கு நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடியில் அந்த சீட்ஸ் தெரியுதுல க்ரீன் கலரில், அந்த சீட் வந்து 1 கிலோவே வந்து 3000க்கு மேலே செல் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதில் கிழங்கு வைக்கும். அந்த கிழங்குமே வந்துட்டு நம்ம புற்றுநோயெல்லாம் குணப்படுத்த உதவுது. ஸோ அதனால் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. எல்லா ஃப்ளார்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா காம்பு அடியில் இருக்கும், ஆனால் இந்த ஃப்ளாருக்கு மட்டும் சைடில் இருக்கும். இந்த செடியிலே வந்து இப்படி தான் அது வந்து பூத்து இருக்கும். சைட்லேருந்து வந்து இப்படி வந்து ஃப்ளார் பூத்து இருக்கும். இதுதான் இந்த செங்காந்தள் மலர். இது ரொம்ப பார்க்கவே அட்ராக்டிவாக ஒரு ஃபயர் மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஃப்ளார் பற்றி மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக தான் சும்மா இந்த ஃப்ளாரோட வ்ளாக்ஸ் போடுறேன்.